செழித்து விளங்கியது பூம்புகார், செல்வத்தின் பேரரசு. அலைகள் போல செல்வம் பெருகிய பேரரசு, வாணிபமும் வளமும் இணைந்த வாழ்வின் மையம். அந்த நகரின் பெருமை வீரமும் செல்வமும் கொண்ட கோவலன். செல்வச் செழிப்பில் பிறந்த இளைஞன், அரண்மனையின் பெருமையை தாங்கிய வாரிசு. கற்பின் ஒளி, அமைதியின் சக்தி, கண்ணகி. அன்பால் இணைந்த இரு இதயங்கள். அவர்களின் வாழ்வு கனவாய் மலர்ந்தது. அரண்மனை முழுவதும் உற்சாகம் பரவியது. இன்றைய விழா பலரின் விதியை மாற்றப் போகிறது. இன்று அரண்மனையில் பெரும் நடன விழா நடைபெறும். அழகும் ஆற்றலும் சேர்ந்த மாதவி. அவள் ஒரு நடனக்காரி மட்டுமல்ல, ஒரு மாயை. அன்பின் பாதை அசைந்தது. ஒரு பார்வை அவன் மனதை மாற்றியது. பொன்னில் அன்பை அளக்க முயன்றான். அவளின் புன்னகை அவனை மேலும் ஈர்த்தது. அந்த தருணம் அவனுக்கு இனிமை, ஆனால் அழிவு. செல்வம் மெதுவாக அவன் கைகளில் இருந்து வழிந்தது. ஒரு நாணயமாக அவன் வாழ்க்கை உருகியது. வளமான வீடு வெறுமையாக மாறியது. அவனின் மனம் இப்போது வெறுமை. இன்பத்தின் பின்னால் மறைந்தது இழப்பு. செல்வம் போனதும் அன்பும் மறைந்தது. தவறின் சுமை தோள்களில் கனத்தது. கோபமின்றி கதவை திறந்தாள். நம்பிக்கை இன்னும் அவனை காத்திருந்தது. அவள் அமைதியே அவள் மன்னிப்பு. அவள் கையில் இருந்தது கடைசி நம்பிக்கை. இது மட்டும் மீதமுள்ளது, இதை விற்று வாழ்வோம். அந்த சிலம்பில் அவர்களின் எதிர்காலம். நம்பிக்கையுடன் மதுரை நோக்கி நடந்தனர். இதுவே வாய்ப்பு, இவனை குற்றவாளியாக்குவேன். அவனின் பேராசை ஒருவனை பலியாக்கியது. ஒரு பொய்யால் ஒரு உயிர் அழியும். ராணியின் சிலம்பை இவன் திருடியவன். உறுதியா பிடிப்போம், பின்தொடருங்கள். கை கட்டப்பட்டாலும் உண்மை கட்டப்படாது. கூட்டம் பார்த்தது, யாரும் பேசவில்லை. நீதியின் முன் அவன் தனியாக இருந்தான். அவனின் குரல் சத்தத்தில் மூழ்கியது. பாண்டிய நாட்டில் நீதியே சட்டம். அரசரின் முன் அனைவரும் தலை குனிந்தனர். நீதியின் இருக்கை உயர்ந்தது, ஆனால் உண்மை கீழே தள்ளப்பட்டது. விசாரணை தேவையில்லை, மரண தண்டனை. நீதியின் பேரில் அநீதி நடந்தது. அவனின் நிரபராத தன்மை காற்றில் கலந்துவிட்டது. மண்ணில் விழுந்தது ஒரு உயிர். அந்த தருணம் வரலாறு மாறியது. உங்கள் கணவர் இறந்து விட்டார். என் கணவன் கொல்லப்பட்டானா? அவள் கண்களில் தீ எரிந்தது. நீதியின்றி தீர்ப்பு கூறியவர் யார்? இதோ சாட்சி, என் கணவன் நிரபராதி. அந்த ஒலி அரண்மனையை அதிர வைத்தது. ரத்தினங்கள் தரையில் சாட்சி கூறின. அநியாயம் செய்தேன், ஒரு நிரபராத்தியை கொன்றேன். என் சிலம்பில் முத்துக்கள், அவளுடையதில் மாணிக்கங்கள். உண்மை மண்டபம் முழுதும் பரவியது. அநியாயம் செய்த மதுரை அக்னியில் கரையட்டும். ஆனால் கண்ணகியின் கோபம் அடங்கவில்லை. வானம் கருமையாக மாறியது. ஒரு சின்ன தீப்பொறி நகரம் முழுதும் பரவியது. மதுரை நகரம் தீயில் மூழ்கியது. அநியாயம் செய்த நகரம் சாம்பலானது. மனிதரை தாண்டி தெய்வமாக உயர்ந்தாள் கண்ணகி. கற்பின் சக்தி உலகை அதிர வைத்தது. அவள் தீயாகவும் தெய்வமாகவும் இருந்தாள். பிரிவால் முடிந்தது அவர்கள் வாழ்க்கை. உன்னை இப்போது உலகம் அறிந்தது கோவலா. உன் நீதியே என்னை மீட்டது கண்ணகி. ஆனால் காதல் முடிவடையவில்லை.